எப்பெல்லாம் அந்த வார்த்தையை நீங்க எடுத்து அதை நீங்க புரிஞ்சுக்கலையோ அப்பெல்லாம் அந்த வார்த்தையை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? And remember, the word of God, how do you know that the word of God has entered into your heart? எப்படி இந்த ஜீவன் தரக்கூடிய இந்த வார்த்தையானது உங்களுடைய இருதயத்திற்குள்ள நுழைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்குவீங்க? You will know that if the word of God has entered into your heart when you are able to recall it. எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, எப்போ நீங்க எந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டீங்களோ அந்த வார்த்தையை திரும்பி நினைவு கொண்டு வந்து அதை ஞாபகப்படுத்த முடிஞ்சதுன்னா அப்பதான் அந்த வார்த்தை உங்களோட இருதயத்துக்குள்ள போயிருக்குன்னு அர்த்தம். And that's why the scripture is saying a man of understanding will draw this water out of the well. அதனாலதான் வசனம் சொல்லுது, எந்த மனிதனுக்கு புரிதல் இருக்குதோ அந்த புரிதல் இருக்க மனிதர் தான் இந்த ஆழமான தண்ணீரை என்ன செய்ய முடியுமா? வெளியில கொண்டு வர முடியுமா? See, every time you wake up in the morning, you look at yourself in the mirror, correct? நீங்க காலையில எந்திரிக்கும் பொழுது உங்களுடைய முகத்தை கண்ணாடியில பாப்பீங்க இல்லையா? And when you look at yourself in the mirror, my beautiful ladies, when you stand in front of the mirror and you adjust your face, a little lipstick comes out. How do you adjust it? இங்க இருக்கிற பெண்கள்லாம் காலையில கண்ணாடியை பார்க்கும் பொழுது லிப்ஸ்டிக் போடும்போது கொஞ்சம் லிப்ஸ்டிக் வெளியில வந்துட்டு என்ன செய்வீங்க? Now, do you look into the mirror and make that adjustment, or you just go by your feeling and you say, I think something has come out here and here, I will adjust it. கண்ணாடியை பார்த்து அந்த வெளியில வந்திருக்க அந்த கொஞ்சம் லிப்ஸ்டிக் அழிப்பீங்களா, இல்ல சும்மா பார்க்காம நீங்களே கையை வச்சு அழிச்சிருவீங்களா? கண்ணாடி ஷுவர், கண்ணாடி 100% கண்ணாடி, நிச்சயமா கண்ணாடி, 100% கண்ணாடி தான். So you have to look into the mirror to see the reflection. அப்போ நீங்க அந்த கண்ணாடி என்ன செய்யணும்? உங்களுடைய பிம்பத்தை, உங்களுடைய பிரதிபலிப்பை நீங்க பார்க்கிறதுக்காக என்ன செய்யணும்? கண்ணாடியில உங்களுடைய முகத்தை பார்க்கணும். What's on your face, correct? சரியா? In the same way, to know what God has deposited in each one of us, in our spirit, I need to look at a spiritual mirror called the Bible, which shows me exactly what God has deposited inside of me. எப்படி ஒரு கண்ணாடியில என்னுடைய முகத்தின் பிரதிபலத்தை, பிம்பத்தை நான் பார்க்கிறேனோ அதே மாதிரி எனக்குள்ள இருக்கிற அந்த கிணறு, எனக்குள்ள இருக்கிற இந்த ஜீவ தண்ணீர், அது என்னது, எனக்குள்ள கிறிஸ்து என்ன வைத்திருக்கிறார் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அந்த பைபிள், ஆண்டவருடைய வார்த்தை அப்படின்ற அந்த கண்ணாடியை எடுத்து நான் பார்க்கும் பொழுது அந்த கண்ணாடி எனக்குள்ள கிறிஸ்து எதை வைத்திருக்கிறாரோ அந்த பிம்பத்தை, அந்த பிரதிபலிப்பை அந்த கண்ணாடி எனக்கு காட்டும். That day was the first day of my life when I was exposed to the spiritual mirror called the Bible. அன்னைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில அந்த ஆவிக்குரிய கண்ணாடியான ஆண்டவருடைய வார்த்தையை நான் முதலாக பார்த்தேன். See, I come from a Catholic background, from a Catholic family, from a very prayerful family. இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கத்தோலிக்க ஒரு குடும்பத்தில இருந்து, ஒரு கத்தோலிக்க ஒரு பின்னணியில சிறு வயதுல இருந்தே அவங்க வந்து கத்தோலிக்க குடும்பத்துல வளர்ந்தவங்க. Where there is family prayers, rosaries prayed, everything done in the house. வீட்ல தினமும் ஜெபம் இருக்கும், ஜெபமா இருக்கும், எல்லாமே இருந்தது. I was also doing the same thing. இவங்களும் அதை கடைபிடித்து வந்தாங்க. But I had nothing to do with all of that. I never believed in it. I only did it to please my parents. அதுல பங்கு பெற்றாங்களே தவிர அதுல என்ன இல்ல, நம்பிக்கை இல்ல. அவங்க எதனால ஜெபத்துல உட்கார்ந்தாங்க? எங்க அம்மா சொல்றாங்க, எங்க அப்பா சொல்றாங்கன்றதுக்காக செஞ்சாங்களே தவிர அது ஒரு முழு ஈடுபாடோட என்ன செய்யல. And every time we would read the Bible at home, I always believed the Bible was a story book. எப்பெல்லாம் எங்க வீட்டுல பைபிள் படிச்சாங்களோ அப்பெல்லாம் இந்த பைபிள் வெறும் ஒரு கதை புஸ்தகம் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. But I never knew the Bible is Jesus himself. ஆனா இந்த ஆண்டவருடைய வார்த்தை, இந்த பைபிள் அப்படின்றது அது இயேசு கிறிஸ்துவே, அந்த வார்த்தையே ஆண்டவர் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கல. And that was the day when I received the understanding of what this spiritual mirror is all about. அன்னைக்கு இந்த ஆவிக்குரிய கண்ணாடினா என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Now this lady was standing there who was suffering from vertigo. I also came in. I was standing there and அந்த vertigo இருக்கிற அந்த பெண் வந்தாங்க. நானும் முன்னாடி வந்து நின்னேன். And I was given
what we read today, counsel, right? Knowledge. And along with the knowledge, along with the counsel, I was also given a practical working knowledge, that is understanding of how to draw this water out from the well. அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு சுகம் பெறும்போது என்னை கூப்பிடும் பொழுது நான் என்ன பெற்றுக்கொண்டேன் அப்படின்னா ஆலோசனை பெற்றுக்கொண்டேன், அந்த அறிவை பெற்றுக்கொண்டேன். அதை எப்படி செயல்படணும், அந்த செயல்படுகின்ற அந்த பிராக்டிக்கலான அந்த நாலேஜ், அந்த அறிவை நான் பெற்றுக்கொண்டேன். The first knowledge that I received was from Mark chapter 16 verse 17. முதலாவது நான் பெற்றுக்கொண்ட அறிவு புரிதல் என்ன அப்படின்னா மார்க் 16:17 வசனம். Can you please read that? 16:17. மார்க் 16:17 வசனம். And these signs shall follow them that believe. யார் நம்புகிறார்களோ இந்த அடையாளங்கள் அவர்களே பின்தொடரும். In my name shall they cast out devils. என்னுடைய நாமத்தில் அவர்கள் பேய்களை ஓட்டுவார்கள். They shall speak with new tongues. அவர்கள் புதிய மொழிகளில் பேசுவார்கள். They shall take up serpents. அவர்கள் பாம்பை சர்ப்பத்தை கையில் எடுத்தாலும் And if they drink any deadly thing, அது தீங்கு செய்யாது. அவர்கள் நஞ்சை குடித்தாலும் அது அவங்களுக்கு தீங்கு செய்யாது. it shall not hurt them. அது அவங்களுக்கு தீங்கு செய்யாது. They shall lay hands on the sick. அவர்கள் நோயாளியின் மீது கரங்கள் வைப்பார்கள். And they shall surely die. அப்பொழுது அவர்கள் நிச்சயமாக மரித்து போவார்கள். When they lay hands on the sick, they shall surely die. அவர்கள் நோயாளி மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் மரித்து போவார்கள். And they shall lay hands on the sick and they shall surely die. அவர்கள் நோயாளி மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் மரித்து போவார்கள். Now question, சரி, இப்ப கேள்வி என்னன்னா, who are these people who when they lay hands on the sick will recover? யார் இந்த மனிதர்கள்? இவர்கள் கை வைக்கும் பொழுது நோயாளிகள் சுகம் பெறுவாங்கன்னு இருக்கு இல்லையா, அது யார்? Who are these people? யார் அது? Who are these people? யார் நோயாளி மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் சுகம் பெறுவாங்க? Read that scripture once again. அந்த வசனத்தை திரும்பி வாசிங்க. And these signs shall follow them that believe. யார் ஒருவர் நம்புகிறார்களோ அந்த நம்புகிறவர்களுக்கு இந்த அடையாளங்கள் பின்தொடரும். So these signs will follow who? அப்ப இந்த அடையாளங்கள் யாரை பின்தொடரும்? What is the condition? அங்க என்ன நிபந்தனை இருக்குது? என்ன நிபந்தனை இருக்குது? ஒரு நிமிஷம், யாரு கை வச்சா சுகம் பெறுவாங்க? So the condition is those who believe. இங்க நிபந்தனை என்ன அப்படின்னா யாரு ஒருத்தர் நம்புறாங்களோ, Those who believe after 10 years. 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்புறவங்க, Those who believe after 15 years. Or 15 வருஷத்துக்கு அப்புறம் நம்புறவங்க. not the first day. முதல் நாள் கிடையாது. Not the first day, sorry. Not the first day, sorry. முதல் What does it say? என்ன சொல்லுது? Those who believe? No conditions applied. அங்க எந்த நிபந்தனையுமே இல்ல. யார் நம்புறாங்களோ அவ்வளவுதான். நம்புறவங்க செய்யும் பொழுது இந்த அடையாளங்கள் பின்தொடரும். Now does it say only those who are holy, who have lived a good life, these signs will follow them? அங்க யார் ஒருத்தர் தூய்மையாக இருக்கிறாங்களோ அவங்க தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்தா மட்டும்தான் இந்த அடையாளங்கள் பின்தொடரும் இருக்குதா? It says those who believe. அந்த வசனம் என்ன சொல்லுது? யார் ஒருவர் நம்புறாங்களோ. Are you included in those? அப்படின்னா அந்த யார் ஒருவர் இருக்கலையா, அதுல நீங்க இருக்கீங்களா? நீங்களும் இருக்கிறீங்களா? Demonte is included because he is a counselor. டிமாண்டி அங்கிள் இருக்காங்க, ஏன்னா அவங்க ஒரு கவுன்சிலர். See, Jesus is so clear. He says those who believe, when they lay hands on the sick shall recover. And that was the counsel, the knowledge that I had received
that day. அன்னைக்கு நான் பெற்றுக்கொண்ட ஆலோசனை, நான் அன்னைக்கு பெற்ற அந்த அறிவு, அந்த புரிதல் என்ன அப்படின்னா, யாரு ஒருத்தர் நம்புறாங்களோ அந்த நம்புறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க நோயாளிகள் மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் சுகம் பெறுவார்கள். So the preacher gave me knowledge and understanding when he explained to me the scripture which says that those who believe in Jesus, these signs will follow. அன்னைக்கு அந்த போதகர் என்ன பண்ணாரு, எனக்கு புரிதலை கொடுத்தாரு. என்ன புரிதல்? யாரு ஒருத்தர் நம்புறாங்களோ அந்த நம்புறவங்க நோயாளி மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் சுகம் பெறுவாங்க அப்படின்ற ஒரு புரிதலை எனக்கு கொடுத்தாங்க. அந்த புரிதலை, அந்த அறிவை நான் பெற்றுக்கொண்டேன். Now let's say he gave me that scripture and he left it. ஒருவேளை அந்த வசனத்தை சும்மா இதான் வசனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்காம போயிருந்தாங்கன்னா, He didn't explain it to me. He did not give me the understanding of that scripture. அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம், அந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம் கொடுக்காம போயிருந்தாங்கன்னா, If he didn't do that, would I have got that understanding? அந்த அர்த்தத்தை அந்த போதகர் கொடுக்காம போயிருந்தார்னா நான் புரிதலை பெற்றுக்கொள்வேனா? Would I come to know that even though I believed in Jesus, I never knew that when I believe in Jesus and lay hands on the sick, see the word of God says, it says when you lay hands, it does not even say pray. நான் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்தாலும் இந்த வசனம் என்ன சொல்லுதோ அது எனக்கு தெரியாம இருந்தது. அந்த வசனம் என்ன சொல்லுது? விசுவாசம் உள்ளவர்கள் நோயாளிகள் மீது கரங்கள் வைக்கும் பொழுது இருக்கே தவிர விசுவாசம் உள்ளவர்கள் ஜெபிக்கும் பொழுது கூட இல்ல, கரங்கள் வைத்தாலே போதும்னு இருக்குது. And he asked me two questions. அப்போ அவர் என்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டாரு. First one, do you believe in Jesus? முதலாவது, நீங்க இயேசு கிறிஸ்துவை நம்புறியா? And second question, do you have hands? ரெண்டாவது கேள்வி, உங்ககிட்ட கரங்கள் இருக்குதா? Conditions met? இந்த ரெண்டு தகுதிகளும் எனக்கு இருக்குதா? And he helped me to make a prayer based on the understanding of that scripture, and I held the hand of that lady who was suffering from vertigo. இப்போ இந்த வசனத்துக்கான அந்த புரிதலை நான் பெற்றுக்கொண்டேன். அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன செஞ்சேன், அந்த வெர்டிகோ இருக்கிற அந்த பெண்ணுடைய கையை பிடித்து நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். I made a prayer based on that scripture, and this moment we finished the prayer, that lady was healed right on the spot. எப்போ அந்த வசனத்தை புரிஞ்சு அந்த பெண்ணுடைய கரத்தை பிடித்து நான் அந்த ஜெபம் செஞ்சனோ, அந்த ஜெபம் முடித்த அடுத்த நிமிஷமே அந்த பெண் முழுமையாக சுகம் பெற்றுக்கொண்டாங்க. Now imagine if I walked from the back and came right in the front. He gave me the understanding of the word, he gave me the scripture, and I said, no, I can't do it. இப்போ நான் பின்னால இருந்து எழுந்து வந்தேன், எனக்கு எல்லா புரிதலையும் கொடுத்து எனக்கு அந்த அறிவையும் ஆலோசனையும் கொடுத்து நான் என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, if I said I can't do it, do you think I would ever come to know what is the potential God had invested in me? ஒருவேளை அந்த இடத்துல அவங்க என்ன செய்ய சொன்னாங்களோ அதை நான் செய்யாம இருந்திருந்தேன் அப்படின்னா, ஆண்டவர் எனக்குள்ள என்ன வைத்திருந்தாரோ அதை என்ன செஞ்சிருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்காம போயிருந்திருக்கும். In the same way, God is telling to each one of us today, everybody who is sitting here, God has placed that power inside of each one of us. ஆண்டவர் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டயும் சொல்றாரு, இந்த ஜீவன் தரக்கூடிய இந்த தண்ணீரான இந்த கிணறு இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளும் அந்த ஜீவனுள்ள தண்ணீர் கொடுக்கப்பட்டிருக்குது. You will be shocked to know when you read the Bible says the power that God used to raise Jesus from the dead, that power is inside of each one of us who believe in Jesus. வசனம் சொல்லுது, மரித்து போன கிறிஸ்துவின் உடலை உயிரோடு எழுப்பின அந்த உயிர்த்து எழும்புகின்ற அந்த வல்லமை நம் எல்லோருக்குள்ளேயும் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றது வசனம் சொல்லுது. And when I saw that lady getting healed, I remembered the question that I had asked God,
you hate me so much that you did not even want me to be in heaven with you when I had attempted to commit suicide. அந்த பெண் சுகம் பெறத நான் பார்க்கும் பொழுது எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஆண்டவரே நான் செத்து போகணும்னு முடிவு பண்ணணும், நீங்க எனக்கு என்ன செய்யல, என்னை எடுத்துக்கல, நீங்க என்ன பரலோகத்துல உங்களோட சேர்த்துக்கல அப்படின்னு நான் சொன்ன வார்த்தைகள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. And the Lord spoke to me and said, I love you so much that I saved your life so that you can go into the world and reflect my glory. அப்போ ஆண்டவர் என்னோட பேசினாரு, நான் உன்னுடைய ஜீவனை ஏன் காப்பாத்தினேன் அப்படின்னா, என்னுடைய வார்த்தைய ஜீவனை பெற்றுக்கொண்டு உலகம் எங்கும் போய் இந்த ஜீவனை நீ மற்றவங்களுக்கு கொடுக்கணும், நான் உன்னை அந்த அளவுக்கு அன்பு செஞ்சதுனால்தான் நான் உன்னோட ஜீவனை காப்பாத்தினேன்னு அன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசினார். And that was the starting of my journey with Jesus. அன்றுதான் கிறிஸ்துவோடு என்னுடைய பயணம் தொடங்கியது. That day, இவங்களுடைய பயணம் தொடங்கியது. That day, I came to understand, Jesus, you love me so much and you gave your whole self to me so that I could live a life of abundance, a life of victory because of the love, the unconditional love that you have for me. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா, அது நிபந்தனை இல்லாத அன்பு. அந்த நிபந்தனை இல்லாத அன்பு அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அது கொடுத்திருக்கிறதுனாலதான் எனக்கு தேவையான எல்லாவற்றையுமே அவர் எனக்கு அவருடைய அன்பின் நிமித்தமாக கொடுத்திருக்கிறார். And I became so hungry and so thirsty to know the word of God in my life, to understand, because this was just one taste, one demonstration of what God showed me, what is inside of me. அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் எனக்குள்ள என்ன இருக்குது அப்படின்ற ஒரு சிறு துளி மட்டும் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த சம்பவத்துல. அதுக்கப்புறமா ஆண்டவர் எனக்காக என்னெல்லாம் வைத்திருக்காரோ, எதெல்லாம் எனக்குள்ள இருக்குதோ அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற தாகம் எனக்கு அதிகமாயிட்டே இருந்துச்சு. And that day I was handed a CD which had the word of God, which was the teaching of the word of God. It was a CD of 72 hours of teaching. I was handed that CD over, and there was a white book which had a compilation of all the scriptures. So it was a book which was like a quick manual to refer and see what God has placed inside of me. அன்னைக்கு எனக்கு ஒரு CD கொடுத்தாங்க. அந்த CDல ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய பிரசங்கம், அது 72 மணி நேரம் போற ஒரு CD, அதோடு சேர்ந்து ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல வேற எதுவுமே கிடையாது, அவருடைய வார்த்தை, அந்த விதை, அந்த ஜீவன் தரக்கூடிய அந்த தண்ணீர், அந்த வார்த்தைகள் நிறைஞ்ச ஒரு புஸ்தகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். I went back to my room that night. I took the CD. I started listening to the CD non-stop. என்னுடைய அறைக்கு போய் அந்த CDயை போட்டு நான் என்ன செஞ்சேன், தொடர்ந்து விடாம கேட்டுட்டே இருந்தேன். I was studying, I was doing my masters, my MBA at that time, and all I would do was plug that CD in the MP3 player and use the earphones, put it in my ears and continuously keep listening to the teaching even while I was asleep. அந்த MP3 பிளேயர்ல அந்த அந்த சிடியில் இருக்கிற அந்த டீச்சிங்ஸை போட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை 24 மணி நேரமும் என்ன செஞ்சாங்க, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க தூங்கும் பொழுதும் அந்த இயர்ஃபோன்ஸ் என்ன காதில் போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. Even if I had to go to the washroom, I would take the CD player along with me because I did not even want to miss a single word that was being taught. நான் வாஷ்ரூம் போகும்போது கூட அதை நான் காதில் போட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா, எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு வார்த்தையை கூட நான் இழந்துடக்கூடாதுன்றதுக்காக. Now at that time I had a list of problems that I was dealing with: depression, anxiety, suicidal tendencies, all of that I was dealing with. I was not employed, and my marks were not very good, and basically I was not very fit to even qualify for a job employment. அந்த நேரத்துல இவங்களோட நிலைமை எப்படி இருந்ததுன்னா, ஒரு தோல்வியா இருந்தாங்க, எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க, மனசோர்வுல இருந்தாங்க, டிப்ரெஷன்ல இருந்தாங்க.
ஒரு வேலை ஒரு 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 ஜாப் ஒரு வேலை கிடைக்க கூட தகுதி இல்லாத நிலைமையில இருந்தாங்க. And I started taking the notes from the CD and I started studying it. You know, just like how I would study for my MBA exams, I began to study the Word of God in the same way. I would take down the notes, write it down, read it over and over again till that word would enter into my heart, and the only way I could test if that word has entered into my heart was to check how much I am able to recall what I am studying. அந்த சீடியை போட்டு கேட்டு அதை என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, படிக்க ஆரம்பிச்சாங்க. எப்படி ஒரு MBA எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த சீடியை போட்டு கேட்டு அதை எழுதி அதை படிக்க ஆரம்பிச்சாங்க. அது நான் இந்த வார்த்தையோட இருதயத்துல போயிடுச்சா போகலன்னு எப்படி தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, நான் என்னெல்லாம் படிச்சனோ அது எல்லாத்தையும் நினைவு கொண்டு வர முடியுதா, ஞாபகப்படுத்த முடியுதா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் அதை ஆராய்ச்சி பண்ணி யோசித்து என்ன செஞ்சாங்க, அதை படிக்க ஆரம்பிச்சாங்க. The time of job placements was coming close because I was in the final year of my college. அவங்க காலேஜ் கடைசி வருஷம் வந்துட்டாங்க. அதனால நிறைய வேலை வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. And everybody was getting placed and I was among the lot who had not got placed. இதுல நிறைய பேருக்கு வேலை கிடைக்க ஆரம்பிச்சது காலேஜ் கேம்பஸ் இன்டர்வியூல. ஆனா அதுல சிலருக்கு வேலை கிடைக்கல. கிடைக்காதவங்களுடைய லிஸ்ட்ல இவங்களும் இருந்தாங்க. If the companies that would come to a campus, they had the high requirements, high criteria that you need to have this much marks, you need to be very bold and smart, and you have to be speaking very fluently. All those requirements were there which I did not meet. ஒரு கம்பெனில இருந்து ஒரு கேம்பஸ் இன்டர்வியூக்கு வராங்க அப்படின்னா அது திறமையுள்ளவங்களா இருக்கணும், நிறைய மார்க் இருக்கணும், தைரியமா இருக்கணும், நல்லா இங்கிலீஷ் பேசணும், இந்த மாதிரி பல தகுதிகள் இருந்தா மட்டும்தான் என்ன கிடைக்கும், ஜாப் கிடைக்கும், வேலை கிடைக்கும். And I was very disturbed. I was beginning to get scared and worried, and I just walked into the chapel. I was sitting before the Blessed Sacrament and I was saying, Lord, I'm dealing with so much of problems. What do I do? அந்த நேரத்துல எப்படி அதை கையாளணும்னு தெரியாம சாப்பலுக்குள்ள போய் நற்கர்ணை ஆண்டவருக்கு முன்னாடி உட்கார்ந்து, ஆண்டவரே நிறைய பிரச்சனைக்குள்ள இருக்கிறேன், இந்த பிரச்சனை எப்படி கையாளணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் கேட்க ஆரம்பிச்சேன். And I was saying, Lord, I don't want to go outside applying, hunting for job. All I said, Lord, whichever company you have prepared for me, you bring that company into this campus. நான் வெளியில போய் எனக்கு வேலை வேணும்னு போய் நான் வேலையை தேடணும் நான் விரும்பல. மாறாக எனக்கு எந்த கம்பெனில நீங்க வேலை வச்சிருக்கீங்களோ அந்த கம்பெனி இங்க உள்ள வந்து எனக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஜெபிச்சேன். I went back home after that prayer and I was sitting and listening to the teaching again, and in that CD I heard the preacher say, don't chase your blessings, chase God. When you chase God, blessings will come chasing you. Praise the Lord. அன்னைக்கு அந்த வீட்டுக்கு போய் அந்த சீடி கேட்டுட்டு இருந்தேன். கேட்கும் பொழுது அந்த பிரீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, ஆசீர்வாதத்தை தேடி ஓடாதீங்க, மாறாக ஆண்டவரை தேடி ஓடினா ஆசீர்வாதம் உங்களை தேடி ஓடி வரும். So I said, Lord, if I spend time in your word, if I study your word, you mean to say the job what I'm supposed to be in, that will come chasing me? And he said, yes. அப்போ நான் உங்களுடைய வார்த்தையை கேட்டேன்னா, உங்களுடைய வார்த்தையை தியானம் பண்ணனா, உங்களுடைய வார்த்தையை படிச்சு அப்படின்னா, உங்களுக்கு முதலிடம் கொடுத்தனா, அப்போ அந்த வேலை என்ன தேடி வரும், நான் தேடி போன அவசியம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஆண்டவர் ஆமா அப்படி சொன்னாரு. And he says, because that is what I said in my word. Matthew 6:33 says, seek you first the kingdom of God and his righteousness, and all the other things shall be added unto you. அதுதான் மத்தேயு 6:33 இருக்குது. முதலாவது ஆண்டவரையும் அவருடைய ராஜ்யத்தையும் நான் தேடும் பொழுது இவைகள் எல்லாமே எனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். You meet the first condition. Condition 2 is automatically activated. நான் முதலாவது கண்டிஷனை செஞ்சேன் அப்படின்னா, நான் முதலாவது அவரை தேடினா மத்த எல்லா ஆசீர்வாதமும் அடுத்த கண்டிஷன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காவே எனக்கு தேடி வரும். I went back to the college and there was this company which had come for placement, and there were 75 students who had sat for the interview. அப்போ அவங்க மறுபடியும் காலேஜ் போனாங்க. அப்போ ஒரு கம்பெனில இருந்து வந்திருந்தாங்க. அதுல 75 மாணவர்கள் அந்த இன்டர்வியூல கலந்துக்கிட்டாங்க. Out of the 75 students who sat for the interview,
I was amongst the top 4 who got placed. அந்த 75 மாணவர்கள்ல இவங்களுக்கு கிடைத்த இடம் என்ன தெரியுமா? 4வது இடம். And when I got placed, I got a job which I was not qualified for. I saw myself, when I looked at my weaknesses, when I saw at myself, I was not fit for the job because the job that I had got was in sales. அந்த வேலை கிடைச்சிச்சு. ஆனா அந்த வேலையை பார்க்கும் பொழுது எனக்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒரு வேலை. ஏன்னா அது சேல்ஸ்ல உள்ள ஒரு வேலை. எனக்கு அதுக்கு தகுதி இல்லை. Because sales have targets and I did not have the confidence. I was in fear. I did not have the confidence to speak to people. ஏன்னா சேல்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு தைரியம் வேணும். அங்க என்ன செய்யணும்? பேசணும். அது இன்னொருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கான அந்த ஆற்றலோ தைரியமோ எனக்கு கிடையாது. And I said, Lord, what is this kind of job I have got? I am not fit for this. அப்ப இவனுடைய எண்ணத்துல வர ஆரம்பிச்சது, ஆண்டவரே எப்படிப்பட்ட எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, இந்த வேலைக்கு நான் தகுதியே இல்லையே. And every time I would ask a question to God, God would only say this, look into the mirror. நான் எப்பெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறேனோ அப்பெல்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற பதில் என்ன தெரியுமா? என்னுடைய வார்த்தையான கண்ணாடிக்குள் நீ பாரு. I started looking into the spiritual mirror, into the Bible, and I started looking for scriptures. I started studying the word of God. அப்போ நான் அந்த ஆவிக்குரிய இந்த கண்ணாடி என்ன செய்ய ஆரம்பிச்சேன்? அதை நான் பார்க்க ஆரம்பிச்சேன், வசனங்களை பார்க்க ஆரம்பிச்சேன், அந்த வார்த்தையில அந்த அந்த பிரதிபலத்தை நான் தேட ஆரம்பிச்சேன். And from the word of God, the Holy Spirit began to give me such wisdom to apply in my office that in a matter of 2 months, I was brought in par with the people who have 18 to 20 years of work experience. What duration? 2 months. நான் ஆண்டவருடைய வார்த்தையை எந்த அளவுக்கு அந்த பிரதிபலிப்புல அந்த கண்ணாடியில நான் பார்க்க ஆரம்பிச்சனோ, நான் வேலையில சேர்ந்து 2 மாசத்திலேயே 18-20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுடைய நிலைக்கு சரிசமமாக ஆண்டவர் என்ன உயர்த்தினார். I began to take that living water, began to draw it out of the well which was inside of me, and using that living water, the word of God, I came out. I not only came out of depression, out of suicidal tendencies, came over anxiety attacks. Now I started even taking what I had learned, the understanding what I had received from the word of God. I started taking that into my office amongst my colleagues, and I started teaching them, and they began to see the word of God come alive in their life. Praise the Lord. இந்த ஜீவ தண்ணீரை நான் வெளியில எப்படி உள்ள இருந்து வெளியில எடுக்கணும்னு கத்துக்கிட்டேன். அதை நான் கத்துக்கிறது மட்டும் இல்லாம, அது என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இல்லாம, அந்த ஜீவ தண்ணீரை நான் எங்க பணி செஞ்சுட்டு இருந்தனோ, எங்க வேலை பார்த்துட்டு இருந்தனோ, நான் பணி பண்ண இடத்துலயும் மற்றவங்களுக்கு அந்த ஜீவ தண்ணீரை நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அவங்ககிட்டயும் எப்படி அவங்களுக்குள்ள இருக்க ஜீவ தண்ணீரை வெளியில பெற்றுக்கொள்ளணுன்றதை நான் பகிர ஆரம்பிச்சேன். Now, how many of us seated here believe in Jesus? இங்க இருக்கிற எத்தனை பேரு இயேசு கிறிஸ்துவை நம்புறீங்க? How many of us seated here believe in இங்க இருக்கிற எத்தனை பேரு இயேசு கிறிஸ்துவை நம்புறீங்க? How many of us believe, let me ask this once again, how many of us believe that this power of God, this well of living water is inside of each one of us? இங்க இருக்கிற எத்தனை பேரு இந்த ஜீவன் தரக்கூடிய இந்த கிணறு, இந்த ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கு நம்புறீங்க? Hallelujah. Hallelujah. Can I have people who are suffering from any kind of pain in their body right now? இங்க யாராவது எந்த விதமான வலி உடம்புல Is there anybody who are suffering from any kind of pain in their body? Can you please stand up? இங்க யாராவது ஏதாவது வலி இருக்கா? உடம்புல வலி இருக்கிறவங்க எந்திரிச்சு நிக்க முடியுமா? Can you please stand up? Those who are experiencing pain, உங்க உடல்ல வலி இருக்குன்னு சொல்றவங்க எழுந்து நில்லுங்க. அது என்ன வலியாக இருந்தாலும் பரவாயில்ல, வலி இருக்குன்னு சொல்றவங்க எழுந்து நில்லுங்க. Hallelujah. Any more? வேற யாராவது இருக்கீங்களா? Any more? Yes, there are more. Stand up. வேற யாராவது இருக்கீங்களா?
Hallelujah. ஹalleluya. Now, I will ask you the same question. அதே கேள்வி நான் கேக்குறேன். Do you believe in Jesus? இயேசு கிறிஸ்துவை நம்புறீங்களா? Yes or no? ஆமாவா இல்லையா? Okay, all those who have pain, all those who are standing, can you all please come forward? வலி இருக்கிறவங்கலாம் முன்னாடி வர முடியுமா? Come on, please come forward. முன்னாடி வாங்க. See, today what we are going to learn is not only going to change your life, but when you understand how this truth works, you are going to go and be a blessing to people outside. இது உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் மாத்தாது. இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கும் பொழுது நீங்க மற்றவங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க என்ன பெற்றுக்கொள்றீங்களோ அதை நீங்க கொடுக்க முடியும். Can everybody stand here in a line? இந்த பக்கம் வந்து நிக்க முடியுமா ஒரு வரிசையில? Please come forward. Please stand here in a line. Come, brother. Come, brother. Okay, now we read in Mark 16 verse 17, Jesus said, those who believe in him, when they lay hands on the sick will recover. Correct? மார்க் 16, 17, 18 பார்த்தோம். விசுவாசம் உள்ளவர்கள் நோயாளிகள் மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் சுகம் பெறுவார்கள். Okay, now you all have hands. இங்க இருக்கிற எல்லாருக்கும் கை இருக்குதா? Can you place your hand in the place where you are experiencing pain? உங்களுடைய உடம்புல உங்களுக்கு எங்க வலி இருக்குதோ அந்த இடத்துல உங்களுடைய கையை வைங்க. Place your hand in the part where you are experiencing pain. உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களே அந்த இடத்துல உங்க கையை வைங்க. You have pain, sister? Full body? Okay, just lay your hands on your head. உங்க தலை மேல கை வைங்க. Okay, now Jesus said, when they lay hands on the sick will recover. Did he say pray? இயேசு கிறிஸ்து நோயாளிகள் மீது கரங்கள் வைக்கும் பொழுது நோயாளிகள் சுகம் பெறுவார்கள் சொன்னாரா இல்ல ஜெபிக்கும் பொழுது சொன்னாரா? Papa, can you read that scripture from 1 Peter 2:24? Now, what I am going to give you is the counsel, the understanding. Okay? You remember how I received the understanding and I laid hands on that lady and she got healed? எப்படி அன்னைக்கு நான் புரிதலை பெற்றுக்கொண்டனோ அந்த புரிதலை பெற்றுக்கொண்டதுனால நான் கை வைக்கும் பொழுது நாங்க அந்த பெண் அன்னைக்கு சுகம் பெற்றாங்க இல்லையா? Okay, now please. Jesus his own self bare our sins in his own body on the tree. இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரத்தில் என்னுடைய பாவங்களை அவருடைய உடலில் அவர் சுமந்து கொண்டார். That we being dead to sins நாம் பாவத்துக்கு மரித்து should live unto righteousness. நீதிக்கு பிழைத்திருக்குமாறு by whose stripes அவருடைய தழும்புகளால் you were healed. அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணம் அடைந்தீர்கள். You were healed. அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணம் அடைந்தீர்கள். You were healed. அவருடைய தழும்புகளால் நீங்க குணம் அடைந்தீர்கள். Did you understand that? இது உங்களுக்கு புரிஞ்சுதா? Jesus said you were healed. இயேசு கிறிஸ்து சொல்றார் நீங்க குணம் அடைந்துள்ளீர்கள், ஏற்கனவே குணம் ஆயிட்டீங்க. So is Jesus going to heal you or has Jesus already healed you? அவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகம் கொடுக்க போறாரா இல்ல அவர் ஏற்கனவே உங்களுக்கு சுகம் கொடுத்துட்டாரா? Already healed. Okay, now close your eyes everybody. உங்களுடைய கண்களை மூடுங்க and say this, Lord Jesus. இது சொல்லுங்க, ஆண்டவர் இயேசுவே. Close your eyes and pay attention to every word that you are speaking. கண்களை மூடி நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா கேளுங்க. Lord Jesus, ஆண்டவர் இயேசுவே, thank you. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். For giving me this understanding. இந்த புரிதலை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி. Today, Lord, all these years I was thinking that you are going to heal me someday. But Lord, today I read that you have already healed me when you were hanging on the cross and
took all those beatings upon your body. Lord Jesus, your body was wounded so that my body could be healed and made whole. Lord, I choose to believe in your word. Lord, in your name, Jesus, I take authority and rebuke the spirit of infirmity which is afflicting my body. In the name of Jesus, get out. I said get out. Now, in the name of Jesus, I speak to every organ of my body, function to the perfection in which Jesus has created you to function. I refuse every malfunction in my body in the name of Jesus. And Jesus, you said, when all those who believe in you, when they lay hands on the sick will recover. Lord Jesus, I believe in your spoken word. And thank you, Lord, that I am completely healed. Thank you, Holy Spirit, for confirming this healing with accompanying signs and wonders in Jesus' name. Now begin to say, thank you, Jesus. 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 I am set free. I am set free. I am set free. I am healed. I am healed. I am healed. I am healed. Thank you, Jesus. Praise you, Jesus. Praise you, Jesus. Now check everybody. All those who had headache, how many people had headache? யார் யாருக்கெல்லாம் தலைவலி இருந்துச்சு? Raise your hand. 2 of you had headache. Pain is gone. போயிடுச்சா? How many years you had this pain? 5 years. 5 years. 5 years you had this pain, and today you said this prayer how many times? Once, and you believed. Did it take 4 years to get the healing? No. It happened instantly. Yes. Hallelujah. Hallelujah. How long have you been suffering, sister? 10 years. 10 years. Come forward. How many years, sister? 10 years. And how long did she say the prayer? Less than 2 minutes? Now did she learn how to draw the healing out of the well? Hallelujah. Hallelujah. How many of you all had pain in the back? Pain is gone? Come forward, sister. How many years you were suffering? More than 5 years. More than 5 years. 5 years. Can you bend and see? Do what you were not able to do earlier. Were you able to bend? Now I can bend. Now you can bend? No pain. Hallelujah. Who else? Back pain? Yeah. How many years you were suffering, brother? More than 10. More than 10 years. Gone? Instantly? Brother, how many years you were suffering from? Years before I had a surgery at the back, ma'am. Please say that again. I had a surgery You had a surgery. at the back, Okay. and on and off I used to get the pain, Okay. and here in this groin and all that. Okay. Now I don't have. The growth is gone. The lump has disappeared. Hallelujah. Hallelujah. Anybody else back who had pain? back pain? வேற யாராவது முதுகுவலி? ஒரு வாரமாக முதுகலையாக இருந்துச்சுங்க மேடம். இப்போ நல்ல ப்ரேயர் பண்ண பரவாயில்ல, சரியாயிடுச்சு.
She had back pain for 1 week and now she is completely healed. Hallelujah. Anybody else? Anybody Mudugu else vali? with back pain? Sister, you had back pain? For how many years? No, I have undergone a treatment. After that, I heard. You got that pain. Yes. But now it's gone? No. Praise God. Hallelujah. I mean, the whole body was paining. Now I feel little relief. Hallelujah. Hallelujah. For nearly more than 2 years, I'm having chest pain, left side chest pain. I went to the doctor, chest clinic doctor. He told me I have a congestion. Then I went to Ayurvedic doctor. No, nothing was able to cure me. I get this breathing difficulty and a pain, heaviness in my chest. I believe I am healed. Amen. Amen. Praise God. Go running and see whether you can run or not. You never used to run because you used to get that congestion. Yeah. Now you're able to breathe. I'm able to breathe. Freely? Actually, I came with a cycle. I was not able to breathe. Now I'm able to breathe. Hallelujah. How long were you suffering? More than 2 years. Hallelujah. Yes, I had shoulder pain for 2 years. Now it is better. Hallelujah. I've been having neck pain for quite some time. So now, suddenly I feel a little shake over here, no? So I feel a little better. Hand, by the neck. And my lower abdomen also was paining a little bit for the last few days, so I'm feeling better. Yeah, thank God. Had a low. Back pain. I'm better. How long, sister? How long you had this back pain? 1 week. 1 week. She finished. I have neck pain for more than 15 years. Now it's okay. It's gone. Can you come? I get leg pain for the past 6 months and I'm feeling much better. I am a rheumatoid arthritis patient, but I took painkiller. Every day I am taking painkiller. I don't know. Okay, tomorrow you come and we'll fix up. That's why when you said arthritis, we get extremely excited because it's coming. We get extremely excited because we kill arthritis all the time. So tomorrow come without a painkiller and get that arthritis killed from the root. Because when you said arthritis, I said, wow. I'm having I always will get cramps. Now it's much better. I had tooth pain for 1 week. Now it's much better. I had a knee pain, so now I'm feeling better. How many years you started? I think 6 months. 6 months, praise God. Yeah. Now the knees are well. Yeah, only one knee. But it's well now. I'm feeling better. So all of you are learning to draw water from the well? Yeah. Good. Next. Come, sister. எனக்கு பாடி ஃபுல்லாக பெயினாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கையெல்லாம் இப்படி கொஞ்சம் நல்லா இதாகுது. I had full body pain and now I can move my hands freely. Hallelujah. எத்தனை வருஷமா இருந்தது? 6 years. எனக்கு முட்டி வலியா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? I had knee pain, now I feel better. As she said. Yeah, praise God. Hallelujah. Hallelujah, thank you Jesus. Thank you, Jesus. Now see, all of them have been suffering for these sickness for so long, 6 years, 10 years. இங்க எல்லாருமே பல வருஷங்களா 10 வருஷமா 6 வருஷமா இந்த நோயில இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கீங்க. And for so long they have been suffering because they did not know that the power is inside of them. ஆனா இத்தனை நாளா
நாளாக இந்த நோய் இருந்தும் அவங்க ஜெபிச்சுட்டு இருந்தும் இந்த வல்லமை உள்ளுக்குள்ளதான் இருக்கு, இந்த ஜீவ தண்ணீர் உள்ளதான் இருக்குன்றது என்ன செஞ்சுக்கல, புரிஞ்சுக்கல. If I have a thief in my house, will I be able to tolerate that thief? எங்க வீட்டுல ஒரு திருடன் வந்தானா அந்த திருடனை நான் சகிச்சிட்டு இருப்பேனா? Will I live with that thief in my house? அந்த திருடனை விடுவேனா? Will I compromise with that thief and allow him to stay in my house? சரி ஓகே, திருடன் என் வீட்டுல தங்கட்டுன்னு விடுவேனா? In the same way, this sickness is a thief which has come to steal, kill and destroy your life. You take a stand and say, I am a child of God, and Satan, sickness, you have no power, no authority over me. அதே மாதிரி இந்த நோய் அப்படின்றது என்ன தெரியுமா, என்னுடைய உடல்ல வந்திருக்கிற ஒரு திருடன். இந்த திருடன் என்னுடைய ஆரோக்கியத்தையும் என்னுடைய வாழ்க்கையும் அழிக்கிறதுக்காக வந்திருக்கான். நான் என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கிறிஸ்துவின் உடல், என் மீது சாத்தானுக்கோ நோய்க்கோ எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்னு நான் என்னோட அதிகாரத்தை பயன்படுத்தணும். So how many of us are getting ready to fight now? எத்தனை பேரு இந்த போர்ல சண்டை போட தயாரா இருக்கீங்க? Are you going to look at the mirror in the morning to adjust your face, or are you going to look at the spiritual mirror to see what is there in your spirit? தினமும் கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்க போறீங்களா, இல்லாட்டினா உங்களுடைய ஆவியில நீங்க யாராக இருக்கிறீங்கன்றது அந்த ஆவிக்குரிய கண்ணாடியில நீங்க உங்களை பார்க்க போறீங்களா? எதை பார்க்க போறீங்க? Hallelujah. Can we give the Lord a big round of praise? ஆண்டவருக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம்.